நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது இது வந்து பிளாஸ்மா கட்டிங் மிஷின். நான் வந்து இந்த சேனலில் நாங்கள் நார்மலாக என்ன பண்ணுறோன்னா, ஒர்க் ஷாப்ஸு இல்லை ஃபார்ம்ஸு இதை என்ஹான்ஸ் பண்ணுற உள்ள மிஷின்ஸை தான் நாங்கள் இப்போ ப்ரெசென்ட் பண்ணுறோம். இப்படி பண்ணுறச்சே என்ன ஆகுன்னா, இதர் உங்களோட லைஃப்பை என்ஹான்ஸ் பண்ணோம், இல்லை உங்களோட இன்கம்மை கூட்டம், ஏதாவது இதுமாதிரி ஒரு நல்ல விஷயத்தை மட்டும்தான், தெளிவான விஷயத்தை மட்டும்தான் நாங்கள் எங்கள் சேனலில் ப்ரெசென்ட் பண்ணுறோம். அந்த தேவையில்லாமல் விஷயங்களை பேசுகிறது எதுவுமே கிடையாது. அதனால் எங்கள் சேனலுக்கு வந்தீங்கன்னா டெஃபினட்டாக உங்களுடைய லைஃப் இம்ப்ரூவ்மெண்ட்டை மட்டும்தான் நாங்கள் பேசுவோம். இப்போ நாங்கள் உங்கள் லைஃப்பை இம்ப்ரூவ் பண்ணணுன்னா மோஸ்ட்லி இப்போ மிஷின்ஸ் தேவைப்படுது எல்லாத்துக்குமே. இப்போ ஃபேக்ட்ரி வச்சுருக்கிறவங்க நிறைய பேருக்கு பிளாஸ்மா கட்டிங் அப்படின்னா என்னென்னே தெரியல. தமிழ்நாட்டில் அது அவேர்னஸே இல்லை. நாங்கள் ஆக்சுவலாக மணி போட்டு எங்கள் ஃபேக்ட்ரிக்கு வாங்கி அதை டெஸ்ட் பண்ணி அது ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் எல்லாத்தையும் ஸ்டடி பண்ணி வச்சுருக்கோம். நார்மலாக பிளாஸ்மா கட்டிங் அப்படின்னாலே வேறு ஒன்றும் இல்லை, சைனாவிலேருந்து மட்டும்தான் இதை வாங்க முடியும். இந்தியாவிலாம் செய்யலை. இந்தியாவில் வந்து 10 லட்சம் 20 லட்சம்பாங்க. மேசின்னு ஒரு கம்பெனி இருக்குது, மேசி அப்படின்னு சொல்லி கோயம்புத்தூரில் ஒரு கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனி வந்து 15 லட்சத்துலேருந்து 20 லட்ச ரூபா சொல்லுவாங்க. ஏன் இவ்வளோ விலை சொல்கிறாங்கன்னு தெரியல. 5 லட்சம் 6 லட்சத்துக்குள்ள ஒரு மிஷினை இவ்வளோ விலை வச்சு எதுக்கு விற்கிறாங்கன்னு தெரியல. எனிவே அவங்களோட இஷ்டம். நாங்கள் வந்து இதை இம்போர்ட் பண்ணி நாங்களே இதை டெஸ்ட் பண்ணி நாங்களே இதை ஸ்டடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த மிஷின் வந்து ஆக்சுவலாக பிளாஸ்மா மிஷின்னா ஒன்றும் கிடையாது. இதுதான் ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு. இது இருக்குங்களே பார்த்தீங்களா, இது வந்து ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணும். இது வந்து ஹைட் மேலேயும் கீழேயும் போயிட்டு வரும். இதுதான் பிளாஸ்மா கட்டிங் டார்ச். அவ்வளோதான். பிளாஸ்மா கட் பண்ணுறதுக்கு என்ன வாங்க, பிளாஸ்மா கட் பண்ணுறதுக்கு எதுவும் தேவையில்லை. எலக்ட்ரிசிட்டியும் 3 ஃபேஸ் எலக்ட்ரிசிட்டியும் ஸ்ட்ரைட்டாக பிடிங்க. 3 ஃபேஸ் எலக்ட்ரிசிட்டியும் ஆக்சிஜன் மட்டும்தான் தேவை. அந்த ஆக்சிஜனுக்கு இதேமாதிரி ஆக்சிஜன் தேவையில்லை, இந்த ஆக்சிஜன் சிலிண்டர் தேவையில்லை. ஆக்சிஜன் வந்து இதுதான் சும்மா ஏர், நார்மல் ஏரு. அது வந்து இதேமாரி 2 சிலிண்டர் இதுமாதிரி இங்கே பாருங்கள், ஹெவியாக உள்ள சிலிண்டரு வாங்கி வச்சுக்கிட்டு 5 HP. இது பார்த்தீங்கன்னா தெரியும், 5 HP கம்ப்ரெசரு. இதுமாதிரி ஹெவியான கம்ப்ரெசர், ஒரு கம்ப்ரெசர் வேணும். அப்புறம் இந்த பிளாஸ்மா கட்டிங் வேணும், இந்த ரெயிலு. அப்புறம் இந்த CNC இது தெரியணும். அப்புறம் இந்த பிளாஸ்மா இந்த கட்டிங் மிஷின், இந்த கட்டிங் மிஷின் தேவைப்படும். இது கட் 100 அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். இது கட் 120, இல்லை கட் 80, கட் 70 அப்படின்னு பல வேரியேஷன்ஸ் இருக்குது. அது நீங்கள் உங்களுக்கு என்ன பிளேட் திக்னஸ் யூஸ் பண்ண போகிறீங்களோ அந்த பேஸ் பண்ணி நீங்கள் எங்கள்கிட்ட இந்த கட்டை வாங்கிக்கலாம். நாங்கள் கம்ப்ளீட்டாக வந்து என்ன பண்ணுறோன்னா உங்களுக்கு சொல்யூஷன், கம்ப்ளீட் சொல்யூஷனை கொடுத்துட்றோம். இது வந்து ஆக்சிஜன் எப்படி கனெக்ட் பண்ணுறது, இது வந்து இதில் எப்படி கனெக்ட் பண்ணுறது, இதுலேருந்து இதை எப்படி கனெக்ட் பண்ணுறது, எல்லாமே கம்ப்ளீட்டாக பண்ணி தந்துடுறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா CNC DXF ஃபைலில் CNC ப்ரோக்ராமை கன்வெர்ட் பண்ணி G கோடை கன்வெர்ட் பண்ணி இதில் போடணும். அது ரொம்ப ஈஸிங்க. சும்மா ஒரு ஃபைலில் அப்படி USB டிஸ்கில் மாற்றி அதில் போட்டு கன்வெர்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து இதில் போட்டால் கட் பண்ண ஆரம்பிச்சிடும். இது கட் பண்ணுறப்ப ஃபியூம் நிறையா வரும், ஃபியூமு எக்கச்சக்கமாக வரும். அந்த ஃபியூம் வராமல் இருக்கிறதுக்கு இதுமாரி ஒரு வாட்டர் பாடியை கீழே ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். இதுமாரி ஒரு வாட்டர் பாடி வச்சுக்கிட்டிங்கன்னா, ஒரு தொட்டி மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா கட் பண்ணுறது இதில் விழுந்துட்டு அந்த ஃபியூம்ஸ் மேலே வராது. கரெக்டாக கட் பண்ணோம். நீங்கள் என்ன மெஷர்மெண்ட் கொடுக்குறீங்களோ அதே கட் பண்ணிடும். இன்க்ளூடிங் ஹோல் 10 mm ஹோலு 8 mm ஹோல் வரைக்கும் போட்டுக்கலாம். இந்த ஹோல்லாம் வந்து இதுமாதிரி பர்ஃபெக்டாக வரும். இதுமாதிரி பர்ஃபெக்டான ஹோல்ஸாக வரும். ரவுண்டாக கொஞ்சம் ஓவல் அடிக்கும். பட் அது நீங்கள் பெரிய ஒரு நம்ம இன்ஜினியரிங் பர்ஃபெக்டாக இல்லைன்னா லைட்டாக இருக்கும். பட் கரெக்டாக இருக்கும். ஒரு அளவு 99% கரெக்டாக இருக்கும் ஹோல்ஸ்லாம். ஹோல்ஸ் கூட நீங்களே போட்டுக்கலாம், இதிலே போட்டுக்கலாம், CNCலே போட்டுக்கலாம். இந்த பிளாஸ்மாலே யூஸ் ஆகிடும். அப்புறம் இது மூவ் ஆகும். இது அப்புறம் முக்கியமான ஒரு ஆப்ஷன் சொல்கிறேன் பாருங்க.
இது வந்து என்னன்னா இந்த ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட்னு சொல்லுவோம். இப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக இந்த லெவல்லேருந்து ஹைட் எப்படி, இப்போ பிளேட் எப்படின்னா இது 3 mm தான் இருக்குண்ணா, அதுக்கு ஆட்டோமேட்டிக்காக அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக, இப்போ பிளேட் இப்போ கொஞ்சம் இந்த இடம் மேடாக இருக்குது, கரெக்டாக அந்த இடத்துல ஹைட் ஆகி கட் பண்ணிவிட்டு கீழே போகிற இடத்துல ஹைட்டுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி போயிடும். இந்த ஆர்க் வந்து கண்ட்ரோல்டு பை திஸ் மிஷின். ரொம்ப இன்டெலிஜென்ட்டான மிஷினு. சைனாலேருந்து இம்போர்ட் பண்ணுறோம், பட் ப்ரீமியம் குவாலிட்டி மிஷினு இம்போர்ட் பண்ணி கம்ப்ளீட்டாக இந்த சொல்யூஷனை உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். யாருக்காவது வேணும் அப்படின்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த பிளாஸ்மா இருக்கிறதுனால என்ன ஆகும்னா, நீங்கள் நிறைய இந்த லேசர் கட்டிங் கொடுக்குற சார்ஜஸ் கம்மி பண்ணிக்கலாம். கம்மி பண்ணிவிட்டு உங்கள் யூனிட்லேயே நீங்கள் கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இதுக்கு வந்து சாலிட் ஒர்க்ஸ் இல்லைனா ஆட்டோ கேடு இதுமாரி ப்ரோக்ராம் தெரிஞ்சவங்க இருந்தால் தான் பண்ண முடியும். இல்லைனா பேசிக் ஸ்கொயரு, பேசிக் பிளேட்ஸ் தான் கட்ட முடியும். டெக்னிக்கலானது கட் பண்ண முடியாது. அதுக்கு எங்களை மாரி டிராஃப்ட்மேன் தேவைப்படும் இல்லைங்களா? ஓகே, அவ்வளோதான். இது சிஎன்சிங்கிறது ஒன்றும் இல்லை. ஒரு இது ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும், ஒரு ரெயில் இருக்கும், ஒரு சிஎன்சி ப்ரோக்ராம் இருக்கும், இது மாதிரி ஒரு இது இருக்கும். அப்புறம் அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு ரெயில் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த கம்ப்ரஸர் தேவைப்படும். ஆனால் இதை நீங்கள் லோக்கலில் வாங்கிக்கணும். இது நாங்கள் எங்கள் ஸ்கோப்பில் வராது. பட் நாங்கள் கொட்டேஷன் கொடுக்குறச்ச நீங்கள் இது வேணும்னு சொன்னீங்கன்னா நாங்கள் இதை சேர்த்து கொட்டேஷன் கொடுப்போம். அதுக்கப்புறம் இந்த கட் எல்ஜிக்கு 100 இது தேவைப்படும். இப்படி டர்ன் பண்ணலாம், இது தேவைப்படும். அவ்வளோதான், வேறு எதுவும் தேவைப்படாது. இந்த டேபிள்லாம் நீங்களே பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு வேணும்னாலும் நாங்கள் பண்ணி கொண்டு வந்து கொடுப்போம். இந்த டேபிள், அப்புறம் அந்த தொட்டி, தண்ணி தொட்டி எல்லாம். ஓகே நண்பர்களே, உங்களுக்கு பிளாஸ்மா கட்டிங் வேணும் அப்படின்னாக்கா கன்சல்ட் பண்ணுன்னா எந்த யோஜனையும் பண்ணாதீங்க, எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள். காசை நிறைய வேஸ்ட் பண்ணாதீங்க. தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் நாங்கள் வந்து சர்வீஸ் பண்ண கொடுக்க முடியும். தமிழ் பேசுவோம், இங்கிலீஷ் பேசுவோம், ஹிந்தி பேசுவோம், 3ம் பேசுவோம். அதனால் கவலை இல்லாமல் ஃபோன் பண்ணுங்கள். ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இல்லை. நாங்கள் வந்து டோர் டெலிவரி சர்வீஸ் கொடுப்போம். ரொம்ப கம்ஃபர்டபுளான ரீசனபிளான ப்ரைஸில் உங்களுக்கு நாங்கள் ஃபுல் செட்டப்பை க்ரியேட் பண்ணி கொடுத்துட்றோம். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் நண்பர்களே. தேங்க்யூ வெரி மச். வணக்கம்.